ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகேபி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு பட்டாணியை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். இது வந்து இப்போது நமக்கு பட்டாணி சீசன், நிறையா வந்து பச்சை பட்டாணியே நமக்கு நல்லா விற்குது. அந்த பச்சை பட்டாணியை வச்சு ஒரு வறுத்து அரைச்சி வச்சு ஒரு கிரேவி நான் பண்ண போகிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நான் எப்படி பண்ணுறேங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைமே என் சேனலில் பார்க்குறவங்களோ இல்லை நான் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பச்சை பட்டாணி வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த பச்சை பட்டாணி வந்து சீசன் டைமில் நீங்கள் வாங்கி அதை தோலை உரிச்சிட்டு நல்ல ஒரு டப்பர் இல்லைன்னா வந்து நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 6 months வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், அப்படி தான் நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 கிலோ இருக்கும். இது கூட வந்து நம்ம என்னென்னலாம் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோங்கிறத நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்துருக்கேன். 2 துண்டு தேங்காய், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இல்லைன்னா துருவல் தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு இந்த அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து தனியாக எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் கசகசா, அதே மாதிரி 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், 2 கிராம்பு, சின்னதாக பட்டை வந்து 2 எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு வந்து நட்சத்திர சோம்பு வந்து ஒரு பாதி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்து எடுத்து அதை அரைச்சிட்டு இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனுடைய டேஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒருவேளை சைவமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நான் வெஜிடேரியன் டேஸ்ட்டில் ஒரு மட்டன் சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். செம சூப்பராக இருக்கும். வாங்க பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கடாய் வந்து நமக்கு ஸ்டவ்வில் வச்சு சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்தளவுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணால் போதும். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற, நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னென்ன பொருட்களை நான் ஃபஸ்ட்டே சொல்லிவிட்டேன். அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறேன். மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா, தனியா, கிராம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறமா கடைசியில் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இது லைட்டாக வறுபட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த 10 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது வறுக்கும் போதே இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். போட்ட எல்லா மசாலா பொருளும் வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துருக்குறோம். இதுக்கு ஆற வச்சுருக்க டைமில் நம்ம குக்கரில் அடுத்தது நம்ம வந்து தாளித்து எடுத்துடலாம். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் சூடானோன்னு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் கம்மியாக ஊற்றினா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. 2 பட்டை பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம போட்டு அரைக்க போகிறோம். அதனால் 2 பட்டை பீஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, இந்த அளவுக்கு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அது கூட வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிட்டு, வெங்காயம் வதங்கும் போதே நான் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நான் பெருசாக அதனால் 1 போட்டிருக்கேன். 2 நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது 2 வதங்குற நேரத்தில் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி நீங்கள் பாருங்கள் நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கா பட்டாணியும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் பேஸ்ட்டாக போடுறீங்கன்னா இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பட்டாணியை சேருங்க. நான் இஞ்சி பூண்டு அதுலேயே அரைச்சிட்டேன். அதனால இதில் முதல்ல பட்டாணி ஆட் பண்ணிட்டேன். பட்டாணி ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். நீங்கள் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதே மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தனியாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா ஒரு 3 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கிளறிட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் அது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது கூடவே நம்ம பாருங்கள் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது நம்ம வந்து அதை கூட ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மிக்சியை கழுவி தண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியை கழுவின தண்ணியை வந்து ஒரு 2 டம்ளர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கழுவி ஒரு 2 டம்ளர் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணாலும் நீங்கள் கொஞ்சம் இதோடு நிறுத்திக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து காரம் உப்பு எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தவொடனையும் நம்ம குக்கரை மூடிட்டு விசில் போடலாம். வர ஆரம்பிச்சிச்சு. குக்கரை நம்ம வந்து மூடிட்டு விசிலை போட்டுக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து எப்படி வைப்பீங்களோ வச்சுக்கோங்க. நான் வந்து 2 விசில் எடுத்துருவேன். ஏன்னா இது வந்து பச்சை பட்டாணிங்கிறதுனால உங்களுக்கு 2 விசிலே நல்ல பட்டாணி வெந்துடும். ஸோ நீங்களும் 2 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 விசில் வந்துச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல இதில் எண்ணெய்லாம் நமக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ லைட்டாக வந்து திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் போட்டுக்கலாம். சிம்மில் போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகும். நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு பாருங்கள். நல்லா பட்டாணிலாம் நல்லா அவிஞ்சிச்சு. கடைசியாக நம்ம வந்து அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலையை வந்து நம்ம தூக்கிக்கோங்க. எப்போவுமே கடைசியில் நம்ம கொத்தமல்லி போட்டிங்கன்னா அது ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். போட்டு அது கலரி 2 நிமிஷம் தான், அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு பட்டாணி கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்ல ஒரு சைட் டிஷ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.